Hi friends, welcome back to my channel Cook with Aarthila. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தந்தூரி சிக்கன் தான். வித்தவுட் அவன் வித்தவுட் மைக்ரோவேவ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கடாயில் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹோல் சிக்கன் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா கடையிலே நான் வந்து கட்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துன்னு வர சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வினிகருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் வந்து நம்ம இந்த சிக்கனுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். சிக்கன் உங்களது எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. ஃபஸ்ட்டு மேரினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியங்க. இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போது சொல்லியிருக்கிற மாதிரி இந்த மசாலாஸ் வந்து ஆட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுட்டு இருக்கேன் நான். காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் நம்மளோட ரெட் சில்லி பவுடர். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவோ நீங்கள் போட்டுக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா இது தந்தூரி சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா இது மஞ்சள் பொடி போட மாட்டாங்க. நம்ம இது ஹோம்மேடுன்றதுனால மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுன்னுக்கிறேன். இதில் இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து ஆயில் கூட சேர்க்கணும். இதில் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டிங்காக. இதில் எல்லா மசாலா ஆயில் எல்லாம் சேர்த்த பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது மிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/2 ஹவருக்கு விடணும். இது ஃபஸ்ட் மேரினேஷன் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கி இந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த கலரும் ஆட் பண்ண போகிறதில்ல. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் நியூ இயர் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரு காம்போ போட்டிருந்தேன். அதில் கூட பார்த்திங்கன்னா நான் தந்தூரி வந்து காம்போ வச்சுருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா நல்லா தடவி ஆயிடுச்சு. இதை வந்து 30 மினிட்ஸ் ரெஸ்ட்டாக விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலாகளை நான் எடுத்து வச்சுக்கிறேன் செகண்ட் மேரினேஷனுக்கு. இந்த தயிர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஜல்லடை அப்படி இல்லைன்னா ஒரு மெதுவான துணியில் போட்டு நம்ம ஹேங் பண்ணி விட்டோம்னா இது நல்லா ஹங்கர்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதாவது தண்ணி இல்லாமல். அதுக்கு பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் கசூரி மேத்தி வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரா பவுடர், அப்புறமா பார்த்திங்கன்னா சாட் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன் நான். தந்தூரி மசாலா என்கிட்ட இல்லாதனால. இப்போ பார்த்திங்கன்னா ரெட் சில்லி பவுடர், இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுன்னு இருக்கேன். இதோட எல்லா இந்த மசாலாக்களோட அளவுகள் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் நம்ம. இதில் வந்து நான் ஆயில் போட மறந்துட்டேன். அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் போட போகிறோம். இதில் ஆயில் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த தயிரோட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்து வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த தயிரோட லம்ஸ் எல்லாம் இதாகி நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனை எடுத்துகிட்டு நான் கை வச்சு மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்படி கை வச்சு மிக்ஸ் பண்ணது இல்லைன்னா நம்ம பார்த்திங்கன்னா விஸ்க் இருந்தால் விஸ்க் கூட வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு மிக்ஸ் பண்ணுறதுனால கையிலே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய பவுல், நீங்கள் எந்த பவுல் நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்க போகிறீங்களோ அதில் வேணாலும் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா இப்போ ஸ்மூத்தாக பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு மேரினேஷன் பண்ணியிருந்தாலும் அந்த சிக்கன் மேலே எடுத்து இப்போ நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ஒரு இடம் விடாமல் க்ளீனாக நல்லா தடவிட்டுக்கலாம். இந்த மசாலாக்கள் நல்லா தடவின பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உடனே கூட செய்யலாம். உடனே சேர்ந்தால் வந்து பார்த்திங்கன்னா மசாலா அந்தளவுக்கு சோக் ஆகிருக்காது. உடனே செய்யணும், உடனே செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க உடனே கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லையா நீங்கள் ஓவர் நைட் கூட வைக்கலாம். இல்லை பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் கூட வைக்கலாம். அந்த 2 டேஸ் கூட வச்சிங்கன்னா நீங்கள் இதோட மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா அதுக்குள்ளே அப்சர்வ் ஆகி நல்லா ஜூஸியான சிக்கன் கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இதோட லெக் 2 நம்ம ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி ஒரு கயிறு எடுத்து கட்டி விட்டுடலாம். கட்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ்க்கு நான் வச்சிட போகிறேன் ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து பெரிய சைஸ் கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் கூட சேர்க்குறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் இல்லை பட்டர் உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து கடாயில் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கரில் கூட இதை செய்யலாம். குக்கரில் பார்த்தீங்கன்னா விசில் எடுத்துகிட்டு அப்புறமா ரப்பர் எடுத்துகிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா சேம் இதே மெத்தட் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சூடாகிடுச்சு. இந்த சிக்கன் வந்து நம்ம இதில் வச்சு போகிறோம். இந்த சிக்கனோட வெயிட் பார்த்திங்கன்னா 1.5 kg அளவுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்து சிக்கன் எடுத்துக்கணும். ஏன்னா கடாயில் அதுக்கப்புறம் வரலன்னா அவ்வளோ போய் சிக்கன் எடுத்து வேஸ்ட் ஆகிடும். சிக்கனோட கிராம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு சைடு வந்து சிம்மில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக இதை வந்து டர்ன் பண்ணி இன்னொரு சைடு வேக விட போகிறோம். இதே மாதிரி தான் நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். 20லேருந்து 25 மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். இதை வந்து டர்ன் பண்ணி நம்ம வந்து வேக வைக்கணும். இதில் சைடில் இருக்க பாருங்கள், இந்த தண்ணிங்க பார்த்திங்கன்னா இதில் வந்து மேலே ஊற்றி நம்ம வந்து வேகிறதுக்கு விடணும். இப்போ பார்த்திங்களா நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை குக் பண்ணோம். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும்னு வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா தீஞ்சிடும். அதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை திருப்பி விட்டு வேக வைக்கணும். நல்லா சூப்பராக வெந்துடுவாங்க கடாயிலேயே. டென்ஷன் எதுவும் எடுத்துக்க வேண்டாம், நல்லா வெந்துடும். நீங்கள் இது மைக்ரோவேவ் அவனில் தான் இதெல்லாம் செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. கடாயில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதே போல் பார்த்திங்கன்னா என்னோடய லாஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் மேத்தி பிரியாணி போட்டு வந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப தேங்க்யூ. அவங்க பார்த்திங்கன்னா ஹிந்தின்னு நினைக்கிறேன். அவங்க ஹிந்தியில் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி. பையா ஆப்கோ தில் சே தன்யவாத். அவங்களுக்கு நான் ஹிந்தியில் நன்றி சொல்லிக்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரில் மாதிரி எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அது மேலே வந்து இந்த சிக்கனை வைக்க போகிறோம். இது எதுக்கான அந்த தந்தூரி ஃப்ளேவர் வரணும். அதுக்காக கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிட்டோம்னா இந்த மேலே பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த தந்தூரி இது எப்படி டெக்ஸ்சர் இருக்கோ அதே மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளோட தந்தூரி சிக்கன் ரெடியாகி இருக்குது. பார்த்திங்களா